1972 அக்டோபர் 12 அன்னைக்கு உருவே ஏர்ஃபோர்ஸோட 571 ஃபிளைட் அர்ஜென்டினாலேருந்து சிலியை நோக்கி புறப்படுது 45 பேசஞ்சர்ஸோட. கிளம்பின ஃபிளைட் பைலட்டோட ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக்னால ஆண்டஸ் பனிமலையில் போய் மோதி கிராஷ் ஆயிடுச்சு. கிராஷ் ஆன டைமில் 12 பேர் ஸ்பாட்லேயே இறந்து போகிறாங்க. பேலன்ஸ் கூடிய 33 பேரும் பலத்த காயங்களோட சேஃபாக இருக்காங்க. ஆனால் அவங்க இருக்கிற இடம் தரைமட்டத்திலிருந்து 11,000 அடி உயரத்தில் -30 டிகிரி டெம்பரேச்சர் ஃபாரன்ஹீட்ல இருக்க முடியுமா, மனிதன் சர்வே பண்ண முடியுமான்னு கேட்டால் சான்ஸே இல்லைன்னு தான் சொன்னோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கணும். இவங்க கொண்டு போன ஃபுட்டுங்கிறது வெறும் ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆளா இறந்து போக ஆரம்பிச்சிருக்காங்க. பசினால மொத்தமா 8 பேர் இறந்து போயிருக்காங்க. இறந்து போனதுக்கு அப்புறம் டிசைட் பண்றாங்க நம்மளுக்கு வேற என்ன சாப்பிட இருக்குன்னு சொல்லி யோசிக்கும் போது பிணங்களை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சீரியஸ்லி பிணங்களை சாப்பிட்டு தான் உயிர் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் 29 அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய புயல் அடிக்குது. அதுலயும் 9 பேர் இறந்து போறாங்க. இந்த 9 பேரோட உடலை வச்சுதான் அடுத்த ஒரு மாசம் அந்த 16 பேர் சாப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்டு தான் சர்வே பண்ணி அதுல இருந்து மீண்டு வந்திருக்காங்க. இது ஒரு டிசாஸ்டர்னு சொல்றதா இல்ல ஒரு அதிசயம்னு சொல்றதானே தெரியல.